பைப் மாற்றணும் அது பார்த்தே இருக்கும். என்ன பைப் போட்டு என்ன பைப் போட்டு ராம வச்சுட்டு போனால் சரி. இன்னொரு ரிவர் உடச்சிடல ஒன்றும் பிரச்சனை இல்லை. 4 பேர் போட்டுக்கிட்டு ரோமாக்கு அப்படி இருந்துச்சு. சோழி முடிஞ்சுது அப்படின்னு 4 பேர் வீசில் ஓடிக்கிறது. அவர்கிட்ட போய் யார் பேசுனாலும் வண்ணத்தில் 4 வேலி தர போட்டு சும்மா லிவரில் மட்டும் தூக்கி நான் போட்டு மூஞ்சி தெரியாது, கவலைப்படாது. இல்லைண்ணா தெரியாது. இந்த மாதிரி தான் வந்து பெரிய பரப்புக்கெல்லாம் வந்து கிராங்க் மூஞ்சி தெரியாது. இலையா அடித்தா ராடு அளவு மாறிடும், ரொம்ப டைம் ஆகும். இந்த மாதிரி அடிச்சுட்டா வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாகவும் இருக்கும், வேலையை கொஞ்சம் சிம்பிளாக முடிஞ்சிடும். கட்டலாமா? இந்த காலத்தில் நிறுத்தலாம் நம்ம. பாதி கட்டுறேங்க, அது பிரச்சனை ரோடு கட்டினா தான் மறுபடியும் நான் கிராங்க் தூக்கிடுங்க. ஓகே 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 அங்கே இருக்குது சாயந்தரம் வைக்கிறது சரியா போய் கட்டிட்டு அப்புறம் போயிடுறேன். ஒரு 10 நிமிஷம் கட்டிட்டு அப்புறம் போயிடுறேன். 5 நிமிஷம் அவ்வளோதான். அங்கே போய் கட்டுறோம். அது வரைக்கும் நான் இங்கே தான் கட்டுவேன். எனக்கு ஹெல்ப்பு இதுக்கெல்லாம் எப்படி தெரியுமா பண்ணுறோன்னே, கட்டி போய்ட்டு பறக்கட்டுறோம். இது உள்ள பொறி கட்டிட்டு இருக்கோம். நீட்டாக கட்டுறோம். ஸ்மார்ட் வாட்ச் வாங்கலான்னு இருக்கேன். ஸ்மார்ட் வாட்ச் வாங்கலான்னு இருக்கேன். இதுலேயே யாரும் போட மாட்டேங்கிறாங்க. வாங்கிருக்கலாம் ஆனால் இன்னைக்கு இருக்குதுன்னு வாங்கலாம் அப்படின்ட்டு இருக்கு. அது அதுதான் நீங்கள் ரோட்டில் வரப்ப இருக்குதா இல்லையா அப்படின்னு போச்சு. இன்னும் இருக்குதுங்க வாங்க கம்மன் சொல்லிக்கலாம். நாங்கள் அண்ணாடு வரோம் அப்படின்னு இன்னும் 2 நாளைக்கு போவோம். இதுக்கெல்லாம் ஒத்தக்கட்டு போட்டால் போதும். அப்போ கீழே வண்டி வச்சு நடத்த போட்டாங்க. அந்த தண்ணி விட்டு மகாராஜர் தண்ணி விட தேவையில்லை. ஆக்சுவலாக வீடியோவில் சென்னையில் இது மழை பெஞ்சிட்டு இருக்குது பண்ணிட்டு தண்ணி பண்ணல அந்த மாதிரி
அறிய அப்போ கொண்டு போய் நாம போஸ்ட் கட்டியில் உட்காந்துருக்குறோம். போஸ்ட் செடிகளே நீ வேற ஆணி விட்டு போஸ்ட் ஆணி போதும் ஏன் இது ஆமாம் அவர் பழைய எப்படி நேரம் 3 ஜனி இறங்குது. அதுதான் சொல்கிறேன் மறிக்கட்டில் இவ்வளோ ஸ்ட்ராங்கு. அவ்வளோ ஸ்ட்ராங்கு. கட்டடம் தெரியல போஸ்ட்டும் தெரியல. அதெல்லாம் எல்லாமே பரப்பராடு கட்டிக்கிட்டு இருக்கோம். மணல் இருந்து அடிச்சு போடுங்க. கம்பு பயங்கரமாக சுடுது. வெயில் நீயும் எத்தனை நாளைக்கு குஞ்சு வேணும் வளைஞ்சு எது எது மணலில் போட்டுருந்தாங்க. மணலில் ஊத்துலேயே இறங்காது. இறங்காது. நாய் வராமல் வரும். அடுத்த நாடு கட்டுற கொஞ்சம் வடக்கு தள்ளி கட்டுங்க. அடுத்த நாடு கட்டுற கொஞ்சம் வடக்கு தள்ளி கட்டுங்க லைட்டாக. ஓகே அப்படியே கட்டு லைட்டாக தள்ளி. அப்படி ஓகேண்ணா. அதனால தான் நான் அவசரம் கட்டி விடலான்னு கட்டுறது. ஆனால் மழை வந்துருச்சு. அது மழை வந்துடும் அப்படிங்கிற கான்செப்டுக்காக கட்டி விட்டு போயிருந்தேன். நாளைக்கு வந்து நிறைய இருக்க மார்க் போட்டுருக்கணும். இது பாருங்க அவுட்ரு மார்க் போட்டா இடையில சூப்பராக வந்துருச்சு. இது இன்னும் 100 கவர் பிடிக்கிறது தேவையில்லாம வந்துருச்சு. ஆனால் அந்த மார்க் போட்டாங்க இங்கே எதில் மாட்டேன் மார்க் போட்டு நம்பலாமா? நம்ம இதை கட்டிட்டு போயிடலாம்னா அப்புறம் அது கேங் போய் கட்டுவாங்க. அப்புறம் போய் பீம் கட்டலாம். நாங்கள் போய் அதை ஆர்ஸ் பண்ணி விட்டு வந்தோம்னா அப்புறம் நீங்கள் கட்டிக்குவீங்களே, நாங்கள் அப்படி தூக்க ஆரம்பிச்சிருவோம். இவ்வளோ ஸ்பீடாக கட்டணும் அப்போ தான் சீக்கிரம் கட்டு போட முடியும். அவ்வளோதான், ஒரே சுத்து. நீ இந்த பக்கம் வா, நீ இந்த பக்கம் வந்து மார்க் பண்ணிட்டீங்களா? வந்துக்கிறாங்க ரெக்கார்டு அதில் அழுத்து நிறுத்திடலாமா? அழுத்து நிறுத்தது வந்து பின்னாடியே வரட்டு போனா அங்கிருந்து வரோம். அவ்வளோ டபுள் கட்டு போட்டுக்கோ. அந்த கோட்லேருந்து வரோம். சொல்லுவீங்களா? அதில் எதுவும் சொல்ல மாட்டேன். அப்படியே போட்டுருவேன். ஆடியோ கட் பண்ணி விட்டுருவேன். ஒரு சில இடத்துல மட்டும் சும்மா லைட்டாக சொல்லுவேன். அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணணும். நான் சொல்லிட்டு எதுவும் மாட்டேன். நிறைய விஷயத்தை சொல்லவும் கூடாது. ஆனால் நிறைய பேரே போட்டுருக்கேன். அடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கம்பி சீனாக்காரன் தான் போட்டிருக்காங்க. கட்டு நம்ம ஊருக்காரங்க போடுறதுனால படுக்காது. டபுள் கட் அடிச்சிட்டு அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அவ்வளோதான். இது கட் பண்ணிக்க. கட் பண்ணி அவர் மட்டும் வச்சு இங்கே 3 பேர் வந்தீங்களா? ரொம்ப படுத்துச்சு. மார்க் போடுறது அவருக்கு மார்க் போடுறது எல்லாத்தையும் வீடியோ எடுக்க வேணாம். எதுவுமே எடுக்கிறது இல்லை. கரெக்டாக ப்ராசஸ் கரெக்டாக செய்கிறது இல்லையா? வீடியோகிராஃபராக தெரியல. ஒரு 11 அடி 12 அடிக்கு ஒரு கடைசியாக பட்டில் விடுங்க. அது அளவுக்கு ஒதுக்கலாம். அது ஒதுக்கலாம். ராடில் உருவாண்டு அப்படியே போட்டு விடுங்க. ராடு உருவிக்கலாம். சரியா? 2 உருவிக்கலாம். அதான் பீம் வந்துடுச்சு. அது இது வரைக்கும் தான் போதும். அந்த ராடு எதுக்கு போட போகிறீங்க? எதுக்கும் போட முடியாது. இல்லை சரி விட்ருங்க. போட்டு விட்ருங்க.
இந்த இடத்துல கூட கிராக் கம்மியாக போயிடும். இந்த பக்கம் ஒரு அளவு இருக்குது. பீம் மட்டும் விட்டுருவேன். மேக்ஸிமம் ஆமாம், கால் காலில் என்ன கொஞ்சம் அந்த வலை வந்து ரெண்டு கணக்காக இருக்கும். இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் இது மாதிரி இருக்கும். கொஞ்சம் மலைக்கு போனாலும் போகும். எந்த இடத்துல வேணால் கிராமத்தில் போயிடுவாங்க. அளவராடு அவ்வளோதான் போட்டு வந்துடுறது. இவர் இவ்வளோதாங்க வயசானவர், அதனால கொஞ்சம் மெதுவாக தான் மார்க் போடுறாரு. சீக்கிரம் மார்க் போட்டால் சீக்கிரம் கட்டலாம். இவர் வேற லேட் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. அளவும் பார்த்தீங்கன்னா அரை அடி கொண்டு போட்டுக்குங்க, எல்லாமே நல்லாயிருக்கும். மார்க் போட்டுக்கணும். இல்லை அப்படின்னா கம்பி பார்த்தீங்கன்னா உழவு ஒரு நேராக இருக்காது. ஸோ எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா லைன் பண்ணி மார்க் போட்டுக்கணும். அப்போ தான் நீட்டாக இருக்கும், அதாவது ஸ்கொயர் ஷேப் கிடைக்கும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கொயர் ஷேப் கிடைக்காது. இது பார்த்தீங்கன்னா மெஸ்ராடுன்னு சொல்லுவோம். அதாவது மேலே ரூப்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா கீழே விட்டு வளைய மெத்தி பூசிடுவாங்க. இது பார்த்திங்கன்னா உள்ளே சாரல் வராமல் இருக்கும் வெளி சைடு, அதாவது கதவு பக்கம். அதுக்காக பார்த்திங்கன்னா வெளியே 3 அடி, அதுக்காக மார்க் பண்ணி வெளியே 3 அடி மட்டும் போகிற மாதிரி உள்ளே பேலன்ஸ் வந்து கட்டிடுவோம். இப்படி கட்டுற பார்த்திங்கன்னா ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அந்த கம்பியை பெண்ட் பண்ணி மேலே வர மாதிரி கட்டி வச்சுருவாங்க. அது பார்த்திங்கன்னா நாளைக்கு நாம் வேலை செய்கிற பார்த்திங்கன்னா அது வளைச்சி நிமித்தி ஒர்க் பண்ணுறப்ப கம்பி ஸ்ட்ராங் வந்து கெட்டு போயிடும், அதே சமயம் உடஞ்சிரும். அதுக்காக வந்து நீட்டி விட்டுருவோம். ஒரே வளைவு தான், மறுபடியும் இருக்கா. இப்போ நீட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நாளைக்கு வந்து பெண்ட் பண்ணுறப்போ ஈஸியாக இருக்கும், ஈஸியாக லெவல் பார்த்துக்கலாம். அப்படி நம்ம கட்டினோம் அப்படின்னா வேலையும் இழுக்கும், அதே சமயம் கம்பி பார்த்திங்கன்னா 2-3 டைம் வளைக்கிறப்ப பார்த்திங்கன்னா உடஞ்சி போயிடும். இது பார்த்திங்கன்னா ஒரே பெண்டு தான், ஈஸியாக முடிஞ்சிடும். இது பார்த்திங்கன்னா வெளியே 3 அடி உறிஞ்சி வச்சுருக்கோம். மேலே உறிஞ்சி போயிடும், நாளைக்கு பெண்ட் பண்ணுறப்ப அப்படி இப்படின்னு போயிடும். ஸோ 3 அடிக்கு தாராளமாக கீழே கிடைக்கும். இந்த தளவு தேவையில்லைங்களாங்க? இந்த தளவு கட்டி சரி, ஓகேங்க. இது எல்ராடு அவ்வளோதானா? போதும், ரெண்டு ராடு ஏறினா போதும். பார்த்திங்கன்னா கம்பியெல்லாம் ஃபுல்லாக கட்டியாச்சு. அதுக்கு பார்த்திங்கன்னா கவர் பிளாக் கட்டியிருக்காங்க. இது மாதிரி தான் எல்லா கம்பிக்கும் நம்ம கவர் பிளாக் கட்டிக்கணும். கவர் பிளாக் கட்டல அப்படின்னா நாளைக்கு கம்பி கீழே தெரிய ஆரம்பிச்சிடும். அப்போ கீழே தெரிஞ்சுது அப்படின்னா சப்போஸ் தண்ணி விடுற பார்த்திங்கன்னா நல்லா துருப்பிடிச்சு போயிடும். இது பார்த்திங்கன்னா சேராடுன்னு சொல்லுவோம். அதாவது அந்த கிராங்க் பார்த்திங்கன்னா மேலே கால் வைக்கிற பார்த்திங்கன்னா சென்டரை பார்த்திங்கன்னா அமர்ந்துடும். அது அமரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி கம்பியை வளைச்சி 2 கம்பி கடையில் கொடுத்துருவோம். இது கொடுக்குற பார்த்திங்கன்னா மேலே வச்சிங்க அப்படின்னு கால் வச்சிங்கன்னா கூட அந்த ராடு வந்து, அதாவது ரெக்க ராடு வந்து கீழே போகாது. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 இடத்துல 5 இடத்துல ஒரு 10 அடி ரூம்னா ஒரு 2-3 பக்கம் கொடுப்போம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெக்கை வந்து கீழே போகாது. அப்படி கொடுக்கல அப்படின்னா அந்த ரெக்கை படுத்துக்கும். நாளைக்கு காங்கிரட் பார்த்திங்கன்னா ஒரே மட்டமாக தான் இருக்கும். மட்டமாக இருக்குன்னா கீழே பாட்டம் போகிற ராடும் மேலே ரெக்க ராடு 2 ஒரே மட்டமாக தான் இருக்கும், ஒரே லெவலில் தான் இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிராங்க் அடி தேவையில்லை, வெறும் பரப்பாக மட்டும் கட்டிடலாம். பார்த்திங்கன்னா நான் வச்சுட்டேன். இப்படி வச்சுட்டோம் அப்படின்னா நாளைக்கு இது மேலே ஏறுனா கூட அந்த ராடு பார்த்திங்கன்னா கீழே போகாது, ஒரு லெவலாக நின்றுக்கும். அதுக்கு ஒரு கட்டு போட்டிங்க அப்படின்னா அக்கடிக்கடி போகாமல் இருக்கும்.
பீம் சைடு வைப்போம். உடச்சதா ஒன்றுமா? அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம செங்கல் வச்சே வந்து பார்த்தீங்கன்னா பீமோட்டை அடைச்சிடலாம். நாங்கள் பீமாட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பலகை வைக்காமல் செங்கலே வச்சுட்டோம். பலகை துண்டு துண்டாக அறுத்துட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா 2 செங்கல் எடுத்து அந்த மட்டத்துக்காக வச்சுட்டோம். இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒயரிங்காரங்க வந்துட்டாங்க. இப்போ அவங்க ஒயரிங் பண்ணிட்டு இருக்காங்க. முடிச்சுக்கலாம், அதெல்லாம் பயம் இல்லைண்ணா. ஹலோ, இன்னும் நான் கொஞ்சம் ரூப்புக்கு சைடு வைக்கிறது கொஞ்சம் பாக்கி இருக்குது. அதை முடிச்சுட்டு உங்களுக்கு ஃபுல்லாக வியூ காட்டுறேன். இரு சார். கம்பியெல்லாம் கட்டி முடிச்சாச்சு. இப்போ ஒயரிங்காரர் ஒயரிங் பண்ணிகிட்ருக்காங்க. கான்கிரீட் போடுறதுக்கு முன்னாடி எப்படி மேலே ரூப் கம்பி கட்டிக்கிறது, எப்படி ஒயரிங் பைப் கொடுத்துருக்காங்க, எப்படி சைடு வச்சுருக்கு அப்படிங்கிற ஒரு கிளான்ஸ் பாருங்கள். இனி மேலே கான்கிரீட் போட்டால் போதும். எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு அண்ணா சூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா நாளைக்கு வந்து கான்கிரீட் போடுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா மட்டமாக இருக்கிறதுக்காக இதை வச்சு தட்டுவாங்க. அப்படி தட்டுறப்ப பார்த்தீங்கன்னா கான்கிரீட் மட்டமாக இருக்கும். ஸோ அதுக்காக 2 பக்கம் 2 கைப்பிடி வேணும். அதுக்காக கைப்பிடி அடிச்சு தான் கொடுக்கணும். இப்போ நான் அதை என்னோடய வேலை. இப்போ கான்கிரீட் ஸ்டார்ட் பண்ண ரெடியாக இருக்காங்க. இந்த மாதிரி அடித்து அதுக்கு ஒரு கட் கேம் போட்டு கொடுத்துடணும். அப்போ தான் நாளைக்கு சப்போஸ் ஆணி மட்டும் போட்டால் அப்படின்னா பிடிங்கிடும். அது கட்டு கம்பி அடிஷனலாக போட்டிருக்கேன்.
அடிக்கிறத நீங்கடா டேய் தண்ணி வெட்டுறானே வெட்டதலமா ஏய் என்கிட்ட வந்து தட்டி தட்டிட்டு வரேன் முன்னாடி